சொல்லிட்டு எதுவுமே பண்ணாதீங்க. நல்லா இந்த மழை தனியாக வச்சுங்க. அப்படி ஏதாவது கொஞ்சம் ஒரு கூட கூட நமக்கு ஒரு ஐடியா நிற்கும். நல்ல தண்ணி நல்ல கணக்கு வைக்கிறது. போட்டு மார்க்கெட்டுகள் விற்கிறோம். இவங்க இப்பதான் புதுசாக எடுத்து போறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக போகும்போது இன்னைக்கு பார்த்து வராங்க. எடுத்து போறீங்க அந்த வழி நீங்க டிபி மீன் வாங்க. டிபி மீன் ஒன்றுமே கிடையாது. இது அவங்களே இன்னும் ஃப்ரீயா இருக்க மாட்டாங்க. நல்லா இருக்கா